எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து டாட்டா மான்சாவில் பவர் விண்டோ ஸ்டக் ஆகிருந்ததோ இல்லை வந்து பவர் விண்டோ வந்து ப்ராப்ளம் இருந்தாலோ அதை வந்து நம்ம வந்து அந்த ஸ்லைடரை மட்டும் எப்படி வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்குறோம். ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா பவர் விண்டோ வந்து ஹாஃபில் ஸ்டக் ஆகிடுச்சு. ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த வீடியோ பார்க்குறோம். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா அந்த பழைய கலட்டின அந்த பவர் விண்டோவோட கைடு. ஸோ அதில் பார்த்திங்கன்னா இந்த கம்பி வந்து கட்டாயிருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த இது வந்து ஃபுல் செட்டாக தான் மாற்றுற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம மாற்றுறது வந்து ரொம்ப ஈஸி. ஒரு 30 மினிட்ஸ், ½ அன் ஹவர் ஒர்க்கு தான். ஒரு 5 ஸ்க்ரூ மட்டும் ரிமூவ் பண்ணணும். ஸோ தெரியாதவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் வீட்லேயே நம்ம பண்ண முடியும். இதுக்கு தேவையானது ஒரு 10 ஸ்பானர் மட்டும்தான். ஸோ இதோட புதுசு பார்த்திங்க அப்படின்னா இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். அதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 750 ருபீஸு. எம்ஆர்பி வந்து 830 ருபீஸ் வரும். ஸோ ஒரு ½ அன் ஹவரில் வந்து நம்மளே வந்து இதை வந்து மாற்ற முடியும். ஒரே நிமிஷம். ஸோ பார்த்திங்கன்னா இதுதான் வந்து புது செட்டு. ஃபுல் அசம்பிள்டோடு தான் வரும். மோட்டார் மட்டும் தனியாக வந்துடும். ஸோ இதுதான் வந்து எம்ஆர்பி ப்ரைஸ் 830. நம்ம வந்து கடையில் போய் டேரெக்டாக வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து 730லே கிடைக்கும். ஸோ இப்போ இதை தான் வந்து நம்ம வந்து இதில் வந்து மவுண்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பவர் விண்டோ மோட்டாரு. நான் வந்து பழசுலேருந்து ஒரு கழட்டி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு 3 ஸ்க்ரூ தான் இருக்கும். இதை கழட்டிட்டு ஜஸ்ட்டு புல் பண்ணிங்கனாலே வந்துடும். ஸோ அதில் இருக்கிற அந்த கியர் தான் வந்து இந்த அசம்பிளியில் போயிட்டு நம்ம இந்த 3 ஸ்க்ரூ தனியாக வந்து மேனுவலாக ஃபிட் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற டோர் ஹோல் வழியாக வந்து நம்ம வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த 3 ஹோல் தான் வந்து இந்த மோட்டாரை வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ண போகிற ஹோல்ஸ். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த மோட்டாருக்கு ஒரு 3 ஸ்க்ரூ, அதுக்கப்புறம் இந்த பவர் விண்டோ ஸ்லைடருக்கு வந்து ஒரு 3 ஸ்க்ரூ. ஸோ இங்கே 2 ஹோல், இங்கே 1. ஸோ ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மார்க்கர் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ தட் கன்ஃபியூஷன் இருக்காது. ஓகே, இப்போ நான் வந்து இந்த மோட்டாரை வந்து இதில் இருக்கிற இந்த இது கூட ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு தேவை வந்து ஒரு 10 ஸ்பானர் மட்டும்தான், ஒரே ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர். ஓகேங்களா? டோர் எப்படி கலட்டுறது அப்படின்றத வந்து இந்த லாஸ்ட் வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போதைக்கு இதை அசம்பிள் பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணுறது மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் வந்து நியூ செட்டு. ஸோ பார்த்திங்கன்னா இந்த கம்பி பார்த்திங்கன்னா அதில் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம மோட்டரை வந்து இதில் தான் இப்போ ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ அதிலே பாருங்கள் 3 நெட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ நம்ம வந்து அந்த 3 நெட்டில் வந்து இதை மோட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ இது வந்து ஃபுல் செட்டு. நீங்கள் பழசு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கம்பி வெளியவோ இல்லை வந்து ஹேங் ஆகிட்டு இருந்த இந்த கம்பி இருக்குது இல்லைங்களா. ஸோ இந்த கம்பி வந்து நம்ம கட்டாகி இருந்ததுனாலும் இது வந்து நமக்கு வந்து பவர் மோட்டர் ஓடாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மோட்டார் ப்ராப்ளமாக இல்லை இந்த கம்பி லைன் கட்டாயிருக்காங்கிறத ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் செக் பண்ணணும். நீங்கள் மோட்டார் ஓடுதாங்கிறத வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ரிமூவ் பண்ணி விட்டுட்டு பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே மோட்டார் ஓடுற சவுண்டு உங்களுக்கு தெரியும். ஸோ ஓடிச்சுன்னா மோட்டார் ப்ராப்ளம் இல்லை. ஓடலை அப்படின்னா இந்த கம்பி தான் கட்டாயிருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த மோட்டாரை வந்து அதில் ஃபிட் பண்ணிட்டேன். ஒரு 7 ஸ்பானரை வச்சு நம்ம வந்து அந்த 3 போல்ட்டை வந்து டைப் பண்ணணும். உங்கள்கிட்ட T டைப் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸி. ஸோ என்கிட்ட T டைப் இல்லை, அதனால் ஸோ இந்த 3 இதை டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவுட் சைடு அசம்பிளி அதுதான். ஸோ இதுதான் பொசிஷனு. ஸோ உங்களுக்கு இது இப்படி வந்துடும். ஸோ மோட்டரை நீங்கள் வந்து பாட்டம் வழியாக வந்து அந்த கியரில் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அது மேலே வந்துடும். அதுக்கப்புறம் இந்த 3 ஹோல் நீங்கள் அலைன் பண்ணி 3 போல்ட்டு போட வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இதை வந்து டைட் பண்ணிட்டேன். ஸோ 3 ஸ்க்ரூ டைட் பண்ணிட்டேன். ஸோ அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பழசை கழட்டும் பொழுது வந்து சில பேர் வந்து அந்த கிளாஸை வந்து எப்படி இந்த ராட்லேருந்து டிஸ்மேண்டில் பண்ணுறதுங்கிறத வந்து டவுட்டாக கேட்டிருந்தாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடு அந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் இந்த இது. ஸோ இது ஜஸ்ட்டு ஒரு லாக் மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா பின்பக்கமாக கை விட்டு இந்த லாக்கை வந்து பின்னாடி இழுக்கணும். ஸோ இது வந்து இதில் இப்படி மவுண்ட் ஆகிருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து இந்த லாக்கை வந்து கீழே வச்சு இதை வந்து வேகமாக இழுக்கணும். லைட்டாக ரொட்டேட் பண்ணி கூட நீங்கள் இழுக்கலாம். ஏன்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் லாக் மாதிரி தான். இது கட் ஆனாலும் நமக்கு ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நமக்கு வந்து இது வந்து புது அசம்பிளிலேயும் நமக்கு வந்துடும். ஸோ சில பேருக்கு வந்து இது எப்படி கலட்டுறதுனே தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஈஸி. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து இந்த பேக் சைடு வந்து இந்த லேட்சை பிடிச்சி இழுக்கணும். ஸோ இழுத்தீங்க அப்படின்னா ஸோ இதில் இருக்கிற இது வந்து இப்படி ஓப்பன் ஆகி இப்படி வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது நமக்கு உடஞ்சாலும் இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா புது அசம்பிளியில் நமக்கு புது செட்டே வந்துடுது. ஸோ
ஸோ பழசில் இதை வந்து தெரியாமல் கஷ்டப்படுறவங்க வந்து இதை வந்து ஜஸ்ட் நீங்கள் பிடித்து இழுத்திங்கன்னா பிரச்சனை இல்லை, அப்படியே கீழே கட்டிட்டு வந்துடும். ஸோ அதுதான் சில வண்டி மாடலில் வந்து போல்ட்டு கொடுத்துருப்பாங்க இந்த கிளாஸுக்கும் இந்த ஃப்ரேமுக்கும். சில வண்டியில் வந்து இந்த மாதிரி லாக் டைப் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இது இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த மவுண்ட்டு வந்து கிளாஸில் இருக்கிற இந்த ஹோலில் போயிட்டு ஃபிட் ஆகிடும். ஸோ இதை வந்து பேக் வழியாக வந்துட்டு நமக்கு வந்து இதில் வந்து அட்டாச் ஆகிரும். ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த ராடை கழட்டும் பொழுது இது ரிமூவ் பண்ணலை அப்படின்னா இந்த ராடு வந்து கிளாஸை விட்டு வெளில வராது. ஸோ இந்த ஹோலில் தான் வந்து இந்த மவுண்ட்டு போய் உட்காந்துருக்கும். சரிங்களா? ஸோ இதை மவுண்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த பெரிய ஹோல் வழியாக வந்துட்டு நம்ம வந்து இந்த ஸ்லைடை வந்து உள்ளே விட்டுட்டு இந்த மோட்டரை வந்து நம்ம இந்த 3 ஸ்க்ரூவில் மறுபடியும் ஃபிட் பண்ணிவிட்டு இதில் உள்ள வந்து லைட்டாக டைட் வைக்காமல் போல்ட்டை மட்டும் போட்டுக்கோங்க, ஏன்னா ரிமூவ் ஆகாது. ஸோ அந்த பவர் கேபிளை வந்து கேர்ஃபுல்லாக வந்து வெளியே விட்டுருங்க, ஸோ தட் இன்சர்ட் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இதை மவுண்ட் பண்ணும்போது வந்து கிளாஸை வந்து ஃபுல்லாக மேலே ஏற்றிக்குங்க. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பவர் விண்டோ மோட்டரை வந்து கரெக்டாக அந்த 3 ஹோலில் உட்கார வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் வந்து இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் வர மாதிரி இருக்கும். ஸோ கேபிளை வந்து வெளியே வெட்டிக்கிட்டேன். ஸோ அந்த கேபிளை வந்து நம்ம இதில் வந்து இன்சர்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்போ நான் வந்து ஃபுல் டைட் பண்ணலை, ஸோ ஜஸ்ட்டு ஃபிட் மட்டும் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த ராடை வந்துட்டு இங்கே மேலே 2 ஸ்க்ரூ பாட்டமில் 2 ஸ்க்ரூவில் வச்சு அலைன் பண்ணி லைட்டாக ஸ்க்ரூ மட்டும் போட்டிருக்கேன். ஸோ இந்த பக்கம் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஸோ மிரருக்கு இந்த பக்கம் கண்ணாடிக்கு இந்த பக்கம் வந்து இந்த ராடு வர மாதிரி, ஏன்னா சம்டைம்ஸ் இங்கே இன்சர்ட் பண்ணும்போது அந்த பக்கம் போயிடும். ஸோ அது வந்து இந்த பக்கம் டோரில் இந்த பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இங்கே வந்து அலைன் பண்ணி இந்த ஸ்க்ரூ போட்டுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த கிளாஸை வந்து கீழே இறக்கி இங்கே இருக்கிற இந்த மவுண்ட்டு கூட, ஸோ இந்த பிளாஸ்டிக் மவுண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் வந்து அப் அண்ட் டவுன் மோஷனு. ஸோ அது வந்து நம்ம வந்து இந்த லாக்கில் அதில் இருந்து முன்னாடி காட்டின அந்த ஒயிட் லாக்கில் வந்து மவுண்ட் பண்ணிவிட்டு அந்த நம்ம டேக் எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. ஸோ அதை மட்டும் பண்ணிடுறேன். ஸோ இது நான் ஒரு ஆளே வீடியோ பண்ணுறதுனால வந்து என்னால் வந்து கண்டினியூஸ் வீடியோவாக போட முடியல, பட் இருந்தாலும் இது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து அந்த கிளாஸை வந்து ஃபுல்லாக கீழே இறக்கி கரெக்டாக இருக்கிற அந்த பிளாஸ்டிக் மவுண்ட்டில் பின்னாடி இருக்கிற ஹோலில் வச்சு ப்ரெஸ் பண்ண உடனே ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஸ் பிட் மாதிரி தான், நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலே போய் அதில் உட்காந்துக்கும். கீழே இருக்கிற அந்த டேகை எடுத்து பேக் சைடு வழியாக அதில் வந்து ஜஸ்ட் மேலே இன்சர்ட் பண்ணாலே வந்து டேக் உட்காந்துக்கும். இன்கேஸ் உங்களுக்கு திரும்ப ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஃபிங்கர் விட்டு, ஓகே, இந்த இடத்துல ஃபிங்கர் விட்டிங்கன்னா அந்த டேக் கையில் படும் விரலில். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு புல் பண்ணிங்கன்னா கீழே புல் பண்ணிங்கனாலே அந்த டேக் கீழே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த மிரரை வந்து லைட்டாக அந்த பக்கமாக அவுட் சைடாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஒயிட் மவுண்ட்லேருந்து கிளாஸ் வந்து வெளியே போயிடும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து கிளட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ சில மாடலில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெளியவே வந்து போல்ட்டு கொடுத்துருப்பாங்க இந்த கிளாஸுக்கும் இந்த ஃப்ரேமுக்கும். ஸோ போல்ட்டை வந்து ஃபஸ்ட்டு 2 போல்ட்டையும் லூஸ் பண்ணிவிட்டு அப்படின்னா கிளாஸ் வந்து வெளியே போயிடும். ஸோ இந்த மாடல் வந்து ப்ரெஸ் ஃபிட் மாடல் மான்சாவில். ஸோ ஜஸ்ட் நீங்கள் அந்த டேகை பிடிச்சி புல் பண்ணிட்டீங்கன்னா வந்து நமக்கு இந்த மவுண்ட் வந்து டேக் வந்து வெளில வந்துடும். ஸோ உடனே வந்து நீங்கள் வந்து இந்த டேகை புல் பண்ணதுக்கப்புறம் இந்த கிளாஸை லைட்டாக வெளிப்பக்கமாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கிளாஸ் வந்து இந்த ஃப்ரேம் விட்டு வெளில வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற 3 போல்ட்டு 1 2 இங்கே இருக்கிற 3 போல்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே மோட்டாரில் இருக்கும் 1 2 3 இந்த 3 போல்ட்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த கேபிள் டிஸ்கனெக்ட் பண்ணுங்கள். இது ஒரே ஒரு கேபிள் தான் வந்து மோட்டாருக்கு. இந்த கேபிள் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரேமை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இப்படி கிராஸாக வச்சு வெளில இந்த பக்கமாக கிராஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஸ்லைட் பண்ணி இழுத்தீங்கன்னா வெளில வந்துடும் நமக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நான் வந்து இதை ஃபுல்லாக அசம்பிள் பண்ணிவிட்டு மோட்டார் ஓடுதா அப்படிங்கிறத செக் பண்ண போகிறோம். ஸோ எல்லாம் அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் பவர் விண்டோ வந்து ஒர்க் ஆகுதாங்கிறது செக் பண்ணிவிட்டு அப் அண்ட் டவுன் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். நல்லா ஒர்க் ஆச்சு அப்படின்னா அடுத்து வந்து இந்த டோர் பேனலை எடுத்து ஜஸ்ட்டு இந்த டாப் சைடில் இங்கேயும் அந்த லாஸ்ட் கார்னரும் வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஒரு பிளாஸ்டிக் லாக்கு, இந்த இடத்துல ஒரு பிளாஸ்டிக் லாக் இருக்கும். ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போய் மவுண்ட் ஆகிக்கும். அவ்வளோதான். ஸோ கேர்ஃபுல்லாக வந்து இந்த டோர் ஹேண்டில் அந்த லாக்கு வந்து கரெக்டாக அந்த ஹோலில் விட்டு கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த கேபிளை வந்து வெளியே விட்டுக்குங்க. இதுதான் பவர் விண்டோ சுவிட்சுக்கான கேபிள். ஸோ மற்றபடி எதுவும் பெருசாக இதில் ஒர்க் இல்லை. ஸோ இதில் 2 ஸ்க்ரூ போட்டுருணும். போட்டுட்டு நம்ம வந்து அந்த ஹேண்டில் எடுத்து ஃபிட் பண்ணிவிட்டு ஒர்க்கை முடிஞ்சிச்சுங்க. பாட்டமில் இந்த இடத்துல மட்டும் ஸ்பீக்கர் கீழே ஒரு ஸ்க்ரூ இருக்கும். ஸோ யூஸ்வலாகவே எல்லா டோர்லேயும் ஒரே ஒரு ஸ்க்ரூ தான் இருக்கும் மான்சாவில். ஸோ இந்த ஒரு இடத்துல இருந்து ஒரு ஸ்க்ரூ மட்டும் டைட் பண்ணிவிடு. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த டோர் ஹேண்டில் லாக்கை வந்து உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாக் டைப் தான். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்து ஒரே ஒரு ஸ்க்ரூ போடணும். ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் போட்டிங்கன்னா அவுட் சைட் டோர் முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த டோர் ஹேண்டில் எடுத்து ஜஸ்ட் ப்ரெஸ் ஃபிட் தான், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பாட்டமில் ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதை மட்டும் போடணும். ஸோ
ஸோ இந்த டோர் லாக்கை வந்து இதில் வந்து ஃபிட் பண்ணிட்டு இந்த கேபிள் மட்டும் வெளில தெரியாமல் வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு ப்ரெஸ் பெட்டு தான். ப்ரெஸ் பெட்டு இந்த பாட்டமில் ஒரு ஸ்க்ரூ மட்டும் தான் இருக்கும், அதை மட்டும் போட்டிங்கன்னா ஓகே. ஸோ இங்கே 2 ஸ்க்ரூ, கீழே ஒரு ஸ்க்ரூ, இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ, இங்கே ஒரு ஸ்க்ரூ. இந்த 2 ஸ்க்ரூ வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணும்போது திரும்ப அந்த இடத்துல வச்சு டைட் பண்ணிட்டு இந்த கேபிளை மட்டும் லூஸ் பண்ணிவிட்டு இது பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து அந்த டோர் சுவிட்சை வந்து நம்ம இன்செர்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ இதை கலட்டுறது பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு இந்த இடத்துல வந்து ஒரு மைனஸ் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இந்த இடத்துல வச்சு ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது அப்படியே ஓப்பன் ஆகிடும். ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஜஸ்ட் இப்படி புல் பண்ணி வெளில எடுத்துகிட்டு இந்த கேபிளை வந்து இந்த இடத்துல வந்து ஒரு லாக் இருக்கும். இந்த ஒயிட் கலர் இது லாக்கை ப்ரெஸ் பண்ணி இழுத்திங்கன்னா வெளில வந்துடும். ஸோ இந்த இடத்துல 2 ஸ்க்ரூ இருக்கும், ஓகேங்களா. ஸோ அந்த ஸ்க்ரூவை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ எனக்கு மொத்தமாகவே பார்த்திங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ் தான் ஆச்சு. ஒரு 10 ஸ்பேனர் ஒன்று, ஒரு 7 ஸ்பேனர் ஒன்று, ஒரு மைனஸ் ஸ்க்ரூ ட்ரைவர், இது மட்டும் இருந்ததுனாலே நம்ம வந்து வீட்டிலேயே வந்து இதை வந்து டோர் பவர் விண்டோ வந்து நம்மளால் வந்து புதுசாகவே மாற்ற முடியும். இன்க்ளூடிங் கிளாஸுமே மாற்றுறது ரொம்ப ஈஸி. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒர்க் ஆகுது, பார்க்குறீங்களா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி இன்னும் அடுத்தடுத்து என்னதெல்லாம் வந்து நம்ம காருக்கு வந்து நம்மளே வீட்டில் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். ரொம்ப நன்றி. தேங்க்ஸ் எவ்ரிவன். பாய்.